ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவுட்டோர் தமிழன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பேர்ட்ஸ்க்கு சில சேஃப்டி இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்னென்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சில பேர் ப்ரீட் பண்ணாமல் வச்சுருப்பீங்க உங்களோட பேர்ட்ஸை. இப்போது நம்ம ஃபெஸ்டிவல் சீசன் எல்லோரும் பிஸியாக இருப்பீங்க, ஊருக்கு ட்ராவல் பண்ணுவீங்க, எல்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதே டைமில் நம்ம பேர்ட்ஸையும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம எங்கேயா ட்ராவலுக்கு போகிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பக்காவாக பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ்க்கு. அது இல்லாமல் சில சேஃப்டி இன்ஃபர்மேஷன் நான் என்னென்னு சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட் இப்போ நம்ம ப்ரீடிங் பண்ணாமல் வச்சுருக்கோம். இப்போ இதில் இருக்கிறதுலாம் ப்ரீடிங் இல்லாமல் இருக்குது. இதுக்கு அந்தளவுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஒரு 4 hours 5 hours சாப்பிடாமல் இருக்குது, இல்லை காலையிலேருந்து ஈவினிங் இருக்க சாப்பிட்லன்னா கூட நம்ம கொஞ்சம் லேட் நைட்டு நம்ம ஃபுட்டு வச்செல்லாம் சாப்பிட்றோம். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்போது பட்டாசுலாம் வெடிப்பாங்க. சத்தத்தில் கொஞ்சம் இந்த பேர்ட்ஸ்லாம் பயந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம கொஞ்சம் லேட் நைட்டில் லைட் போட்டு சாப்பாடு வச்சா சாப்பிட்றோம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும், அப்புறம் அது அப்படியே டே பை டே நம்ம அதை சரி பண்ணிடலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கும் இதுக்கு நம்ம ஃபீட் பண்ணிடலாம். ஏர்லி மார்னிங் ஃபீட் பண்ணிங்கனாலும் அந்த ஏர்லி மார்னிங் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் பயத்துலேயே இருந்தாலும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. கொஞ்சம் கேஜஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணி வச்சுறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் சவுண்டு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நம்ம இந்த மாதிரி ஒரு சில ப்ரொடெக்டிவான மெஷர்ஸ்லாம் நம்ம பண்ணலாம். இதே நீங்கள் ஓலை குடிசை இருக்குது, இல்லை ஒரு தீப்பொறிப்பட்ட அந்த ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா கொஞ்சம் வெட் பண்ணி வச்சுருங்க. ஓலை குடிசை இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி அடித்து அதை ஈரம் பண்ணி வச்சுடுறது, அது ஃபயர் ஆகாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் ப்ரீடிங் சீசன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஒரு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவை கண்டிப்பாக வாங்கி வச்சுருங்க. ஏன்னா ஃபெஸ்டிவல் டைமில் எமர்ஜென்சியாக நம்ம போய் இதை வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லாமே லீவில் இருப்பாங்க. ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வச்சுங்க. ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவை நம்ம இப்படி தான் ஃபீட் பண்ணணும். சிக்ஸுங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிரஞ்ச் இது பேர்ட்ஸ்க்குன்னே இருக்குது. இது இல்லைனா நீங்கள் நார்மல் 2 ml 5 ml 10 ml சிரஞ்ச் வாங்கி கூட ஃபீட் பண்ணலாம். 1 day 2 day சிக்னா ஸ்பூனில் ஃபீட் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த பேர் சிக்கோடு இருக்குது. ஒரு 4 சிக்கு வச்சுருக்கு. இந்த டேட் வரைக்கும் கரெக்டாக ஃபீட் பண்ணிகிட்ருக்கு. இன்கேஸ் ஒரு சத்தத்துலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பயத்தில் இல்லை பேரண்ட்டுக்கு அந்த ஃபீடிங் அடுத்த ப்ரீடிங்க்கு போயிடுது, அதனால் ஃபீடிங் பண்ணாமல் கூட போகலாம். அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்மில் ப்ரீடிங் டைமில் எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக வாங்கி வச்சுருக்கணும். ஒரு 1 kg 2 kg வாங்கலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 250 கிராம்லேருந்து 500 கிராம்ஸ் ஆச்சு நம்ம வாங்கி வச்சுக்கிறது நம்ம பேர்ட் சிக்ஸை காப்பாற்றுறதுக்கு ஒரு 50% சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி அந்த ஹேண்ட் ஃபீடிங் சிரஞ்சு வாங்கலைனாலும் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் நீங்கள் நம்ம நார்மல் சிரஞ்சு அதை கூட வாங்கி வச்சுக்கலாம். இந்த ஹேண்ட் ஃபீடிங் நீடல் நீங்கள் நிறைய இடத்துல கிடைக்கிது, வாங்கலாம். நான் நம்ம ஃப்ரெண்டு மும்பையில் இருக்கார், ரஹ்மானி பாய் ஒருத்தர், நான் அவர்கிட்ட தான் வாங்கினேன். நல்ல கஸ்டமர் சப்போர்ட் இருக்கும். பக்காவாக நாளைக்கு நம்ம எதாவது சிரஞ்சு வாங்கி எதாவது நீடல் எதாவது மிஸ் ஆகிடுதுன்னா கூட உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். ஏன்னா இது ஒரு சிக்கு நம்ம ஃபீட் பண்ணோம், ஒரு ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு பொருள். அதனால் ரெஸ்பான்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். அவர்கிட்ட இன்குபேட்டர்ஸ்லாம் வச்சுருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலனா கூட நீங்கள் அவர் ஃபேஸ்புக்கில் இருக்கார், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கார், அவரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த பேர் என்ன ஆகும்னா, இந்த ஃபீமேல் ஃபீட் பண்ணிகிட்ருக்கு. இன்கேஸ் ஃபீட் பண்ணாமல் விட்டுருச்சுன்னா நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி காப்பாற்றுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம ஃபீட் பண்ணி உள்ளே போடலாம். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா பேரண்ட் அப்படியே மறுபடியும் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிடும். சில பேரண்ட் ஃபீட் பண்ணாமே போயிடும். நம்ம தான் ஃபுல்லாக ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிக்கை கொஞ்சம் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ 4 சிக்கு இருக்குன்னா 4ம் ஒரே சைஸில் இருக்கிறது தான் நல்லது. 4ஆவதாக இருக்க சிக்கு சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த சின்ன சிக்கை மட்டும் உள்ளே விட்டுட்டு ஃபீடிங் வாங்குற மாதிரி பண்ணிடணும். மீதி 3 சிக்கை வெளியில் எடுத்து வச்சிடலாம். சின்ன சிக் ஃபீடிங் வாங்கிடுச்சு, பக்காவாக இருக்குது, நம்ம ஃபீல் பண்ணணும். அப்புறமா 3 சிக்கை கூட விட்டுடலாம். பேரண்ட்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சிக்கு இருக்க டைமில் ஒரு
ஏன்னா இப்போ ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறீங்கன்னா காலையில் ஒரு 7 o'clock ஆரம்பிக்கிறோன்னா நைட் 11 வரைக்கும் ஹேண்ட் ஃபீடிங் எவ்ரி 3 hours 2 hours. அதாவது ரொம்ப குட்டியாக இருக்குன்னா 1 day 2 dayனா 2 hours அப்படியே டே பை டே ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். 3 hours ஒரு வாட்டி ஃபீட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேரண்ட் பேர்டுக்கும் அதே தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், காலையில் வைப்போம் ஃபீட் பண்ணோம், கொஞ்சம் மதியானம் வச்சாலும் ஃபீட் பண்ணோம், ஈவினிங் வச்சாலும் ஃபீட் பண்ணோம். ஸோ நான்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 times ஃபீட் பண்ணிடுவேங்க. அதாவது ஒரே டைம் ஒரு 250 grams பிளாக் சென்னா வைக்காமல் அது 50-50-50 ஒரு 5 times நான் வந்து ஃபீட் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய வச்சுட்டா அது கொஞ்சம் சாப்பிட்டு ஃபீட் பண்ணிட்டு வரோம், அதுக்குள்ளே அது கொஞ்சம் ட்ரை ஆகுனா சாப்பிடாமல் விட்டுரும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். அதேமாதிரி பீட்ரூட் கூட நம்ம வச்சோன்னா வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே அது வந்து ட்ரை ஆயிரும். அதனால் அப்பப்போ கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கார்ன் போடலாம். நார்மல் கார்ன்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலாம். நம்ம நைட்டே கட் பண்ணி போட்டால் கூட ஏர்லி மார்னிங் நம்ம லேட் ஆகிடுச்சுன்னா கூட பேர்டு வந்து நம்ம வர வரைக்கும் அதை சாப்பிட்டு சிக்குக்கு ஃபீட் பண்ணோம். ஸ்வீட் கார்ன் நம்ம ஃபார்மில் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, நார்மல் கார்ன் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கோதுமையும் சிக்கு இருக்கும்போது நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. ஏர்லி ஸ்டேஜில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், பட் அது வந்து எஃபெக்டிவாக ஒரு பெஸ்ட்டான இதுவாக இல்லை. இந்த சீசனில் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக் சன்னா, பச்சை பயிறு வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தால், நார்மல் கார்னு, அதுக்கப்புறம் பீட்ரூட், அது இல்லாமல் சீடு வெரைட்டிஸ் வந்து யூஸ் பண்ணோம். சன்ஃப்ளவர் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா ரெய்னி சீசன் கிளைமேட் கொஞ்சம் திடீர்னு மழை வருது, குளிராக இருக்குன்றதுனால நிறையா சன்ஃப்ளவர் ஆட் பண்ண ஆரம்பித்தாச்சு. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த காக்டெயில் ப்ரீட் பண்ணுறோன்னா இது பின்னாடி வந்து நிறையா பேரோட சப்போர்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கடவுளுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும், நம்மளுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா நல்லா ப்ரீட் ஆகுதுன்னா அது ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பேர்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும், அதேமாதிரி நம்ம ஃபீடு வாங்குகிறோம், அப்புறம் நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்க்கெலாம் வாங்கி தர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய தேங்க்ஸு. ஏன்னா எல்லோரும் என்ன எனக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்படி வாங்குவாங்களோ அதே மாதிரி தான் எனக்கும் வாங்கி தருவாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, ரொம்ப நல்லது. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ். நான் ஒரே ஒரு ஆளால் இது கண்டிப்பாக முடியவே முடியாது. ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு ஃபீடு வந்து அப்பா தான் பண்ணுவார். அப்பா ஃபீட் பண்ணலன்னா சான்ஸே இல்லை. சொல்லப்போனால் அவர் தான் ப்ரீடர், நான் இல்லை. ஓகே, அது ஒரு பெரிய இது. அதேமாதிரி உங்கள் வீட்லேயும் உங்களுக்கு எல்லோரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஹாப்பி தீபாவளி. சேஃபாக இருங்க, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.